கிச்சன் கிளீனிங். ஸ்டவ்லாம் காலிங் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த கார்னர் இதெல்லாம் எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டேன். நாளைக்கு ஃப்ரைடே இல்லைங்களா, அதனால முன்னாலே செஞ்சுருவேன். கெட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆயில் கேன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். காலியாக வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றின வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம். கவுண்டர் டாப் சுத்தமாக வச்சாச்சு. ஃப்ரைடேக்கு தேர்ஸ்டே முன்னாலே செஞ்சு வச்சுருவேன். புளி இருக்குது, எல்லாம் தொடச்சி வச்சாச்சு. இதில் காஃபி ஃபில்ட்ரு, காஃபி போட்டு சுடு தண்ணி ஃபில்டர் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகே.